ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க எங்கள் வீட்டு ரோஜா செடி. இந்த எங்கள் வீட்டில் வந்து மொத்தம் 3 கலர் இருக்குது. ரெட்டு, எல்லோ அண்டு பிங்க் கலர் பன்னீர் ரோஸு. நாங்கள் வேறு எந்த உரமுமே கொடுக்கறதில்லைங்க எங்கள் வீட்டு ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும். நாங்கள் வந்து என்ன அப்படின்னா, பழம் வந்து லிக்விட் ஃபர்டிலைசராக கொடுப்போம். தென் முட்டைத்தோல், அப்புறம் காய்கறி வேஸ்டேஜு, அப்புறம் இதுக்கு பூண்டு தோல், வெங்காயத்தோல் இதெல்லாம் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நீங்களே இங்கே பார்க்கலாம் எங்கள் ரோஜா செடி எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அண்டு எவ்வளோ மொட்டுக்கள் வந்து எடுக்குது. ஒரு செடியிலேயே வந்து 1 மந்த்துக்கு 20 to 20 பக்கம் வந்து மொட்டுக்கள் எடுக்கும். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இயற்கை உரங்களே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோஜா செடி அமோகமாக விளைச்சல்